ப்ரௌனியும் பிளாண்டியும் வச்சுனா ஒரு ஃபியூஷன் வந்து ஹேமாஸ் பெக்ஷாப் இன்ட்ரடியூஸ் பண்ணது. அது இப்போ பல பேரோட ஹோம் பேக்கிங் பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு டெசர்ட்டாக இருக்குது. அது இப்போ ஹேமாஸ் பெக்ஷாப்புக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. நெக்ஸ்ட் அந்த லிஸ்ட்டில் தேங்காய்பால் ப்ரௌனி ஆட் ஆகியிருக்குது. அதுவும் இப்போ பல பேரோட ஹோம் பேக்கிங் பிஸ்னஸில் ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு ரெசிபியாக மாறிட்டு வருதுன்றதை கண்கூட பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுல ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்காகவே ஹேமாஸ் பெக்ஷாப் ரீசெண்டாக ப்ரைஸிங் கால்குலேட்டர்ன்றது ஒன்று லான்ச் பண்ணோம். ஸோ அதை 250+ ஹோம் பேக்கர்ஸ் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியான ரிவ்யூஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹேமாஸ் பெக்ஷாப் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வீடியோ மிஸ் பண்ணாலும் பேக்கிங் பின்னாடி இருக்கிற சயின்ஸ், பேக்கிங் ஹிஸ்ட்ரி, கேக்கோட ஹிஸ்ட்ரி, இது இல்லாமல் ரொம்பவே யூனிக்கான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் டிப்ஸுமே நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஹேமாஸ் பெக்ஷாப் மட்டும் வளராம வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வளருவோம். ஹேமாஸ் பெக்ஷாப் இன்ஸ்டாகிராம் பேஜ் அண்ட் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபின்றதை திங்க் பண்ணிட்டே இருங்க. அதுக்குள்ளே வந்துடுறேன். டாடா பாய்.